ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் கடைசியில் கூட ஆண்டவர் நம்மை கிருபையாக கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். ஸோ இந்த வருடத்தின் கடைசியில் கூட நம்ம ஒரு ஜெபத்தோடு கூட இந்த ஆண்டை நம்ம முடிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய அவர் உண்மை உள்ளவராக அவர் இருக்கிறார். ஆமென். ஸோ கடந்த நாட்களிலே ஒரு 2 ஜெபங்களை செய்ய முடிய ஆண்டவர் உதவி செய்தார். ஸோ இந்த நாளிலும் கூட அந்த வருடத்தை முடிக்கப் போகிற நாம் ஸ்தோத்திரம் இந்த ஜெபத்தோடு கூட முடிப்போம். அந்த பெரிய காரியங்களை செய்வார். ஒவ்வொரு ஆண்டும் அல்லது ஒவ்வொரு முறையும் இப்படியாக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு புஸ்தகத்தில் இருந்து ஜெப குறிப்புகளை கொடுப்பார், அல்லது சில தேவ மனிதர்கள், வேதத்தில் உள்ள தேவ மனிதர்கள் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் ஜெப குறிப்பை கொடுப்பார். ஸோ இந்த ஆண்டில் ஜெபித்த பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை நினைப்பூட்டினார். ஆபிரகாம் வாழ்க்கையிலிருந்து நம்ம சில காரியங்களை தியானித்து அப்படி ஜெபிக்க போகிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் ஜெப வாழ்க்கையில் ஒரு பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் தாழ்மையாக நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எனவே ஸ்தோத்திரம், நல்ல ஒரு ஜெப சிந்தையோடு கூட நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருந்து அல்லது ஒரு நல்ல ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மைண்டோடு கூட நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கவும் கேட்கவும் வேண்டுமாக நான் கேட்குறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒரு நிமிடம் கூட தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த வேலையில் கூட உங்கள் சமூகத்தில் எங்களை தாழ்த்துறோம், விரும்பியாக்குறோம். ஆண்டவரே, வருடத்தின் கடைசியில் கூட எங்கள் எல்லாரையும் கிருபையாய் கர்த்தர் கொண்டு வந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். வருடம் ஆரம்பித்த நாள் முதல் ஆண்டவரே இந்த 30ஆம் தேதி வரை ஆண்டவரே உங்கள் கரம் எங்களோடு இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் மேக ஸ்தம்பம் எங்களோடு இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். அக்கினி ஸ்தம்பம் கூட இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் தயவுள்ள கரம் கூட இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி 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 ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒரு விஷயம் எங்களை எல்லாரும் பரிசுத்தப்படுத்துங்க, கழுவி சுத்திகரிங்க. இயேசுவின் ரத்தம் எங்களை கழுவட்டும், இயேசுவின் ரத்தம் எங்களை சுத்திகரிக்கட்டும். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளேயும் விடுதலை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் விடுதலை, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாக நான் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய வல்லமை இறங்க நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இறங்கி வர நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஒரு வல்லமை இறங்கி வரட்டும், ஒரு மகிமை இறங்கி வரட்டும், ஒரு கிருபை இறங்கி வரட்டும். பரிசுத்த ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்வீராக ராஜா. செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மாள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. நாங்கள் மறக்கப்படவில்லை ஆண்டவரே. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் எங்களை மறக்கலை, கர்த்தர் எங்களை கைவிடலை, கர்த்தருடைய கரம் எங்களை தாங்கினது. அதற்காக நன்றி நன்றி. வாய்களை திறந்து ஆண்டவர் நன்றி சொல்லுங்க பார்க்கலாம், நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவர். உங்கள் கை குறுகலப்பா, இந்த வருஷத்தில் உங்கள் கரம் குறுகல ஆண்டவரே. நீர் எங்களை நன்றாய் நடத்தினி, நீர் எங்களை பாதுகாத்து, நீர் எங்களோடு கூட இருந்து ஹல்லேலூயா சோதனையின் மத்தியில் எங்களோடு வந்தி, அக்கினி சூளைக்குள் நாங்கள் போன பொழுது எங்களோடு வந்தீங்கப்பா. நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, எங்களோடு கூட உங்கள் கரம் இருந்தது, அதுக்காக ஸ்தோத்திரம். தண்ணீர்களை கடக்கும்போது நீர் எங்களோடு இருந்தீங்க ஆண்டவரே. தண்ணீர்கள் எங்கள் மேல் புரளையே ஆண்டவரே, புரளவில்லையே, அதற்காக ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்கள் கிருபை எங்களை விட்டு ஒரு பொழுதும் விலகலை, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியத்தையும் நினைப்பூட்டுங்க. நாங்கள் ஜெபிக்க போகிறோம்ப்பா. எல்லாரும் ஜெபிக்க வைங்க, நல்லா துதிக்க வைங்கப்பா. ஷாக்கா லாரா பாலா நாமா ரீகா தாரா பாலா ராபா ராபா ராபா. நன்றி ஆண்டவரே. உங்கள் வல்லமை இறங்கி வரட்டும், உங்கள் மகிமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் பெரிய காரியங்கள் எங்களுக்கு செய்யட்டும் ஆண்டவரே. ஓகே, ஸ்தோத்திரம். ஆமென். இந்த ஆபிரகாம் வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், ஆபிரகாமை ஆண்டவர் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் இருந்து நம்ம ஆபிரகாமின் சரித்திரத்தை பார்க்க முடியும். 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆமென். அங்கே ஆண்டவர் ஒரு கமாண்ட் கொடுக்குறார், ஒரு கட்டளை கொடுக்குறார். என்ன அப்படின்னா, வாசிக்கிறேன் 12:1. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும்
உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆமென். ஆபிரகாம் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விட வேண்டியவைகளை விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆமென். இந்த ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நுழைய போகிறோம். ஆமென். இப்பொழுது நம்ம செபிக்க போகிறோம், ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம், ஆண்டவரே நான் எதெல்லாம் விடணுமோ அதெல்லாம் விட்டுட்டு புது வருஷத்துக்குள்ளே போகணும். 1. 2 என்னென்னா, ஆண்டவர் உங்களை எங்கே நடத்துகிறார், வாழ்க்கையின் பாதையில் ஆண்டவர் எங்கே நடத்துகிறார், எந்த பாதையில் நடத்துகிறார், எந்த ஊழியத்தை செய்ய சொல்கிறார், எந்த வேலையை செய்ய சொல்கிறார், ஆண்டவர் எதை காண்பிக்கிறார் என்பதை பார்க்கக்கூடிய கண்களை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமென். அந்த இருதயத்தை ஆண்டவர் தருவாராக. நல்ல உணர்வுள்ள இருதயத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவாராக. ஆமென். இந்த இடத்துல பார்க்குறோம், முதல் வசனத்தில் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆமென். அவர் காண்பிக்கிற காரியம் நமக்கு புரியணும். ஆமென். நமக்கு தெரியணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும். கண்களை மூடி அப்படி ஜெபம் பண்ணுறீங்களா? அப்படி ஜெபம் பண்ணுறீங்களா? எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எந்த ஆமென் ஸ்தோத்திரம் டிஸ்ட்ராக்ஷனுக்கும் இடம் கொடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் எதெல்லாம் விடணுமோ அதெல்லாம் விட்டு விட ஆவியான உதவி செய்யப்பா. எதெல்லாம் விட்டு விடணும் அதெல்லாம் விட்டு விட உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. தேவக்காரன் இறங்கி வரட்டும், தேவக்காரன் இறங்கி வரட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்படு. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். ஆபிரகாமோட ஆண்டவர் பேசினார். உங்க கூட ஆண்டவர் என்ன பேசுறாரு? ஹல்லேலூயா. கேளுங்க கேளுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே நாங்கள் எதெல்லாம் விடணும் ஆண்டவரே சொல்லுங்கப்பா, சொல்லுங்க ஆண்டவரே. அவைகளை விட்டு விட ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உங்கள் கரை இறங்கி வரட்டும், உங்கள் கரை இறங்கி வரட்டும். ஷாக்கா ரபாலா ரபாலா நாமா. ஆண்டவரே உதவி செய், ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே நீர் எங்களை நடத்துகிற பாதைகள், நீர் எங்களுக்கு காண்பிக்கிற காரியங்களை உணர்ந்து கொள்ள உதவி செய், அறிந்து கொள்ள உதவி செய், புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். வாழ்க்கையின் பாதையில் நாங்கள் எந்த பக்கம் போகணும்னு சொல்லுங்க ஆண்டவரே. கையை உயர்த்தி அப்படி ஜெபம் பண்ணுறீங்களா? ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எந்த பக்கம் போகணும் ஆண்டவரே சொல்லுங்க ஆவியானவரே, சொல்லுங்க ஆவியானவரே. இந்த வருடத்தை முடிக்கும் போது ஒரு தெளிவோடு புது வருஷத்துக்குள்ளே போகணும். ஷகல ரபா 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 ல ரபா ல நாம. நல்ல ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க. எல்லா குழப்பங்கள் நீங்கணும், எல்லா குழப்பங்கள் நீங்கணும். ஹல்லேலூயா. வேலையை குறித்த குழப்பம், எதிர்காலத்தை குறித்த குழப்பம், ஹல்லேலூயா. பிள்ளைகளை குறித்த குழப்பம், ஹல்லேலூயா. பணத்தை குறித்த குழப்பம், ஹல்லேலூயா. எல்லா குழப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதா. குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும், பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும், வேலை ஸ்தலங்களை விட்டு வெளியேறட்டும், வியாபார ஸ்தலங்களை விட்டு வெளியேறட்டும், ஊழியத்தை விட்டு வெளியேறட்டும், கணவன் மனைவி பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். ஆண்டவர் பரிசுத்த ஆவியானோட வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டு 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 நிரப்பட்டும் ஆண்டவர். ஹல்லேலூயா. தெளிவு பிறக்கட்டும், தெளிவு பிறக்கட்டும், தெளிவு பிறக்கட்டும். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். 5ஆம் வசனம் பாருங்க. அவர்கள் எல்லாரும் ஆமென். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளையும் ஆமென் அங்கே பார்க்குறோம் லோத்தையும் சம்பாதித்த எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஆமென் சுற்றி எங்கே போயிட்டாங்க அப்படின்னா கானான் தேசத்துக்கு ரீச் ஆகிட்டாங்க. ஆமென். சில நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஆண்டவர் நடத்துகிற பாதையில், ஆனால் முடிக்க மாட்டோம். கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுறீங்க. ஆண்டவரே இந்த வருஷத்தில் எதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோமோ, இடையிலே விட்டுட்டோமோ, இதெல்லாம் ஆண்டவரே நீங்கள் சொன்ன காரியங்கள், நீங்கள் நடத்தின பாதை இதெல்லாம் புதிய வருஷத்தில் செய்வதற்கும் செய்து முடிப்பதற்கும் கிருபை தாங்க. கேளுங்க ஆண்டவரே, அந்த கிருபையை தந்துருங்கப்பா, அந்த கிருபையை தந்துருங்கப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்படி செய்வதற்காக நமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமென் ஸ்தோத்திரம். 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவன் பலிபீடம் அவன் கட்டுகிறான். ஆபிரகாம் பலிபீடம் கட்டுறான். அதுக்கு என்ன அர்த்தம்? அர்ப்பணிப்புக்கு அடையாளம் இந்த பலிபீடம். அது மாத்திரமில்லை, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு அடையாளமாக இருக்கிறதா என்னதுன்னா பலிபீடம். ஆமென். இந்த வருஷத்தில் கூட ஆமென் கடைசி நாளில் வந்திருக்கிறோமே, நம்மளை ஒப்பு கொடுப்போம். என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம அர்ப்பணிக்காத பகுதி எதுவோ அதை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டார்.
நம்ம அர்ப்பணிக்காத காரியங்கள் எதுவோ அதில் ஆண்டவர் தலையிட மாட்டார். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுறீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில், என் வாழ்க்கையில், எங்கள் ஊழியத்தில், வேலை ஸ்தலங்களில் உள்ள எல்லாத்தையும் உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறோம் சொல்கிறீங்களா? ஆண்டவரே, எல்லாவற்றையும் உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறோம். நீர் அதை பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் அதை பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் அதை ஆளுகை செய்யும், நீர் அதை ஆளுகை செய்யும், நீர் அதை ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீங்கள் பொறுப்படுங்க, பொறுப்படுங்க. அர்ப்பணிக்கிறோம், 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 அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம்ப்பா, அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொன்றையும் அர்ப்பணிக்கிறோம். குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம், பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம், கணவனை, மனைவியை, ஆண்டவரே, பெற்றோரை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவரே, உங்கள் ஆளுகை உண்டாகட்டும், உங்கள் ஆளுகை உண்டாகட்டும், உங்கள் ஆளுகை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் அப்படி செய்வதற்காக நமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்கு இதுவரைக்கும் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆமென், ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசுகிறார். ஆமென். முதல் வசனம், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி. ஆமென். 7ஆம் வசனம் பாருங்கள், கர்த்தர் ஆபிரகாம் தரிசனமாகி. அவன் இந்த வருஷத்தில் ஆண்ட சத்தத்தை நம்ம கேட்டோமா, கேட்க முடிஞ்சா தெரியல. ஒரு நிமிஷம் கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறீங்களா? ஆண்டவரே, அந்த சத்தத்தை கேட்கணும்ப்பா. ஆபிரகாம் கேட்டது போல் நாங்களும் கேட்கணும், எங்கள் குடும்பம் கேட்கணும், எங்கள் பிள்ளைங்க கேட்கணும், எங்கள் சந்ததி உங்கள் சத்தத்தை கேட்கணும்ப்பா. கேளுங்க, கேளுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உதவி செய்யும், உங்கள் சத்தத்தை கேட்க எனக்கு உதவி செய்யும். வேதம் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, உறங்கும் போது, நாங்கள் ஆண்டவரே ஊழியம் செய்யும் போது, நாங்கள் வேலை செய்யும் போது, என்ன செய்து கொண்டு இருந்தால் உங்கள் சத்தத்தை கேட்குற காதுகளாக இந்த காதுகள் இருக்கட்டும். ஆண்டவரே, உங்கள் தரிசனத்தை பார்க்குற கண்களாக அந்த கண்கள் இருக்கட்டும். கர்த்தாவே, நீர் உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் இந்த ஆபிரகாமை நடத்துகிறார், உண்மைதான். ஆனால் ஆண்டவர்கிட்ட விசாரிக்காமல், ஆண்டவரிடத்துல கொஞ்சம் காத்திருக்காமல் என்ன பண்ணுறாருன்னா, தொடர்ந்து மூவ் ஆகிட்டே இருக்கிறார். யோசித்து பாருங்கள், இந்த வருஷத்தில் அனுஷ்டம் இல்லாமல் நம்ம ஏதாவது மூவ் பண்ணோமா, ஏதாவது டிசிஷன் எடுத்தோமா, அந்த டிசிஷன் நமக்கு பெரிய ஒரு லாஸை, பெரிய பிரச்சனை கொண்டு வந்துச்சா? கையை உயர்த்தி, ஆண்டவரே, இனி ஒரு பொழுதும் தவறான தீர்மானங்கள் எடுக்க மாட்டேன். ஒரு வேளை தவறான தீர்மானம் எடுத்திருந்தேன்னா அதுலேருந்து என்னை காப்பாற்றும், எனக்கு உதவி செய்யும் சொல்லி கேளுங்க. அப்படி ஆண்டவர் சோதனையின் ஊடாக தப்பித்து கொள்ளும் போக்கையும் தருகிறவர். இந்த ராத்திரி வேலையில் இந்த வீடியோவை இந்த ஜபத்தில் கலந்து கொண்டு இருக்கிற இந்த நேரத்தில் தப்பித்துக்கொள்ளும் போக்குகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். கைகள் உயர்த்தி ஜெபம் பண்ணுறீங்களா? ஹல்லேலூயா. தவறான தீர்மானங்களை மன்னிங்க. ஆண்டவரே, சுத்தம் இல்லாத காரியங்கள் ஏதாவது செஞ்சிருந்தால் அதை மன்னிங்க. இனி ஒருபொழுதும் தவறான தீர்மானங்கள் நாங்கள் எடுக்காதபடி காத்துக்கொள்ளும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. சரியான தீர்மானத்தை எடுக்க உதவி செய்யும், சரியான முடிவுகள் எடுக்க உதவி செய்யும். குழப்பங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா விதமான ஆண்டவரே தவறான யோசனைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். மனுஷனுடைய கட்டாயங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். மனுஷர்களை பிரியப்படுத்துகிற காரியங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே புத்தியை சாய்கிற காரியங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் அற்புதம் செய்யும், கர்த்தர் அற்புதம் செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இந்த ஆபிரகாம் நிமித்தம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் பாதிக்கப்படுது. சாராளை பார்வோன் எடுத்துக்கொள்ளுகிறான். ஸ்தோத்திரம். பெரிய பிரச்சனை வருது, பெரிய குழப்பம் வருது. நம்ம பண்ணக்கூடிய ஒரு காரியம் குடும்பத்திலே பெரிய குழப்பத்தை கொண்டு வந்துடுது. ஸ்தோத்திரம். 2023 அப்படி இருந்திருக்கலாம், பரவாயில்ல. ஆண்ட ஜோமனுங்க. ஆண்டவரே, என் நிமித்தம் உங்களுக்காக ஜோமனுங்க. ஆண்டவரே, என் நிமித்தம், எங்கள் குடும்பத்தில் உள்ள யார் நிமித்தமும் குடும்பத்தில் எந்த குழப்பம் வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை வேலி அடைங்கப்பா. சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆண்டவரே, குடும்பத்தை வேலி அடைங்க. ஆண்டவரே, குடும்பத்தை வேலி அடைங்கப்பா. இயேசுவின் ரத்தம் எல்லார் மேலேயும் தெளித்து செபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளித்து செபிக்கிறோம், தெளித்து செபிக்கிறோம், தெளித்து செபிக்கிறோம், தெளித்து ஜெபிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை, வல்லமை, வல்லமை பெரிதாய் விளங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமை பெரிதாய் விளங்கட்டும் ஆண்டவரே.
ஷாக்கா லராபா ரீகா ராபா ராபா ராபா. ஒரு வழியாக வந்த சத்துரு 7 வழியாக ஓடி போவானாக. ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், கணவன் மனைவிக்கு விரோதமாய் வருகிற எல்லா ஒரு மனதையும் கெடுக்க நினைக்கிற சத்துருவின் கிரியைகள், ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை தட்டை பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறார். இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறார். கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாத ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நம்ம செய்து கொண்டிருக்க எல்லா ஜெபங்களும் ஆண்டவர் கேட்ட ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த ஆபிரகாம் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆமென். தன் மகனுக்கான காரியங்கள் வரும் பொழுது பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆமென். அது மாத்திரமல்ல, தனக்கு பிரியமான மகனையும் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருந்தார். ஆமென். நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உலகத்தோடு ஒத்த வேஷம் அல்ல. ஆமென். கர்த்தர் கிருபையை நமக்கு தருவாராக. அது மாத்திரமல்ல, இந்த ஆபிரகாம் அவனுக்கு மிகவும் நேசித்த ஈசாக்கை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருந்தார். நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்குறார். நம்ம அதிகமாக நேசிக்கிற ஒருவர் இருப்பார்னா இந்த உலகத்தில் அது ஆண்டவர் மாத்திரம்தான் இருக்கணும். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். பாடுறோம் இல்லையா? முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன், உமக்கு ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாக. இந்த 2024 இன்னும் அதிகமாக அன்பு கூறணும்ப்பா. கையை வைத்து ஜெபம் பண்ணுறீங்களா? இன்னும் அதிகமாக அன்பு கூறணும்ப்பா. நீங்கள் உதவி செய்யுங்க. இன்னும் அதிகமாக அன்பு கூற உதவி செய்யுங்க. இன்னும் அதிகமாக முழு மனதோடு முழு பலத்தோடு உண்மையில் அன்பு கூற உதவி செய்யும். நாங்கள் மாத்திரம் இல்லை ஆண்டவரே, எங்கள் குடும்பம் ஆண்டவரே முழு உள்ளத்தோடுமே ஆராதிக்கணும். எங்கள் சந்ததியுமே ஆராதிக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. நானும் என் வீட்டாரும் வேண்டாம், கர்த்தரையே சேவிப்போன்னு சொன்னது போல 2024 கர்த்தரையே சேவிக்க உதவி செய்யும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதே போல் இந்த ஆபிரகாமோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார். இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுத்தார். கைகளை உயர்த்தி 2024 ஒரு வெற்றி உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து உங்கள் நாம மகிமை பரட்டும். தொடர்ந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. மக்கள் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துறோம்ப்பா, வெறுமையாக்குறோம்ப்பா. நீங்கள் பெரிய காரியங்களை செய்கிறதற்காய் நன்றி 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 ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. கடத்தில் அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்ய இந்த ஆண்டவரே ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் குடும்பமாக ஆசீர்வாதம். 2024 ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். உங்கள் யாவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமென்.